ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் ஒரு சின்ன ஒரு பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேலூர் பகுதியில் உள்ள கிராமங்களில் உள்ள அந்த ரோடு, அந்த வயல்வெளிகளில் சுற்றி பார்க்கலாம் பைக்கில் அப்படின்னு ஒரு சின்ன ஆசை. அதை நாங்கள் மட்டும் பார்த்தா போகிறத நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக தான் ஒரு பைக்கில் ஒரு சின்ன ரைடு போயிட்டுருக்கோம். பாருங்கள், கிராமங்கள் எப்படி இருக்குது. பட்டணங்களை பார்த்து பார்த்து பழகி போன சில பேருக்கு இந்த பதிவு, இயற்கை வளங்கள் சூழ்ந்த இந்த பச்சை பசேல் என்ற இந்த வயல்வெளிகள், அதை சார்ந்த நீரோடைகள், கம்மாய்கள், ஏரிகள், குளங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல் இருக்குது. பாருங்கள், கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியான ஒரு பதிவு இது. நாங்கள் மட்டும் பார்த்தா போதாது, அதனால் நீங்களும் பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருக்கேன். பாருங்கள், நம்ம நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வெளிநாட்டு உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஊரை அவங்களுக்கு பார்க்கும்போது ஒரு சின்ன புத்துணர்ச்சி இருக்கும். அவங்களுக்கு சொந்த பந்தத்தை விட்டுட்டு, பிள்ளைங்க மனைவிகளை விட்டுட்டு தனியாக வேலைக்காக வெளிநாட்டில் போய் தங்கியிருக்கிற அன்பு உறவுகள் நண்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்க நம்ம ஊரில் இப்படி இருக்குது, நம்ம ஊரோட அந்த இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சின்ன மகிழ்ச்சி கிடைக்கும். அதனால் தயவு செஞ்சு என் நண்பு உறவில் இந்த வீடியோ வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த இடம் பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடம் தெரிஞ்சதுன்னா எந்த இடம்னு தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் ஒரே மாதிரி வீடியோ போடுறத விட ஒரு வித்தியாசத்துக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கல, இல்லை இப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்கிற விஷயம் தான் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியும். அடுத்தடுத்த வீடியோக்களில் ஒரு நல்ல ஒரு பதிவு கொடுக்க முடியும். அதனால் தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நிறை குறைகளை நீங்கள் தெரியப்படுத்தினா தான் அதை நான் கரெக்டாக செய்ய முடியும். நம்ம கிராமங்கள் எப்படி இருக்குது, அந்த வயல்வெளிகள், அந்த புல்வெளிகள், அந்த பச்சை பசேல்ன்ற பசுமை நிறைந்த அந்த பகுதியை தான் நீங்கள் அருமையாக பார்த்துட்ருக்குறீங்க. வரும் பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல், மாட்டு பொங்கல் மற்றும் ஜல்லிக்கட்டுகளை பற்றின வீடியோக்கள் நம்மளோட சேனலில் கண்டிப்பாக வரும். அதை கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் பிடிக்கலைன்னு. அதை திருத்தி அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நல்ல ஒரு பதிவுகள். நம்ம ஒரு கிராமங்களையும் சுற்றி பார்த்தோம். எப்படி அழகாக இருந்தது, ரசிச்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம ஊர் பகுதியில் உள்ள சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்களில் அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் என் அன்பு உறவுகள், நண்பர்கள், சொந்தங்கள் அனைவருக்கும் என் இதயம் கணிந்த நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து மறுபடியும் எனக்கு ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக என்னால் முடிந்த பதிவுகள் உங்களுக்கு நான் போடுறேன். முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் கொடுங்க. கமெண்ட்ஸில் தான் எனக்கு தெரியப்படுத்துங்க, நல்லதா கெட்டதான்னு. அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.